வாரிஸ், என் ஓனர் வேற நிறைய பணம் எடுத்துட்டு வந்திருக்காரு. என்ன வாங்கவா இருக்கும்? ஓ, மொபைல் போன் வாங்க போறோமா? வாங்க வாரிஸ், போய் டச் போன் சூப்பர் போனா வாங்கிட்டு வந்துடலாம். வணக்கம்க்கா. வாங்க வாரிஸ், சீக்கிரம் போவோம். நிறைய பணம் வேற இருக்கு. யாராவது ஆட்டையை போட்டு போறாங்க. வாண்ணா வாண்ணா, சீக்கிரம் வாண்ணா. போய் வந்துட்டோம். அண்ணா வாண்ணா, எனக்கு ஒரு நல்ல டச் போனை எடுத்து காமிங்கண்ணா. சூப்பர் போனை எடுண்ணா. ஆஹாண்ணா, இது வேணாம் எனக்கு. ஆஹாண்ணா, இதுவும் வேணாண்ணா எனக்கு. வேணாண்ணா. ஓப்போ போன் சூப்பரா இருக்கும்ண்ணா. ஓகேண்ணா. வாண்ணா, சீக்கிரம் பில் போட்டு கொடுண்ணா. புது போனை நான் வீட்டுக்கு போய் பார்க்கணும். வைனா வாரியஸ், அவ்வளவுதான், நம்ம டச் போன் வாங்கியாச்சு. வாங்க வீட்டுக்கு எத்தனை போய் ஓனர் கூட பிரிச்சு பார்ப்போம். அவ்வளவுதான் வாரியஸ், வாங்கியாச்சு. வாங்க போவோம் வீட்டுக்கு. ஐயோ, போனை தூக்கிட்டாங்களே. என் ஓனருக்கு நான் என்ன பதில சொல்லுவேன்? வாரியஸ், கவலைப்படாதீங்க. அப்புறமேட்டு அவரே எடுத்துட்டு வந்து போனை கொடுத்துட்டாரு நம்ம கிட்ட.